ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஆர்டோடெக் தமிழ். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா அப்லோட் வாஷிங் மிஷினுங்க. ஸோ இந்த மிஷினில் வந்து எரர் வருதுன்னு சொல்லி கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் செக் பண்ணலான்னு சொல்லிட்டு கஸ்டமர் ப்ளேஸ் போனேன். ஸோ எரர் காமனாக வரது பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபில் ஆகலை, வாட்டர் வந்து ஒழுங்காக ஃபில் ஆகலைன்னா தான் எரர் வரும். பட் இங்கே என்ன ப்ராப்ளம்னா வாட்டர் ஃபில் ஆகிடுச்சுங்க, ஃபில் ஆகுது, பட்டு கீழே வந்து நிற்காமல் ட்ரைன் ஆகிட்டுருக்கு. ஸோ அதுதான் கம்ப்ளைண்ட்டு. கஸ்டமர் வந்தோடனே சொல்லிட்டாங்க, வாட்ரு உள்ளே வந்து விழுந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரைனில் போயிடுது அப்படின்ட்டுருக்காங்க. ஸோ அதனால் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ரன் பண்ணி பார்த்துட்ருக்கேன். திரும்ப பார்த்திங்கன்னா தண்ணி வெளில போயிட்டு தான் இருக்குது. மிஷின் ஆன் ஆனோடனே வாட்ரு வந்து ஃபில் ஆக வாட்ரு வந்து வெளில போயிடுது. ஸோ இந்த ட்ரைன் பம்ப்பு பார்த்திங்களா, ட்ரைன் மோட்ரு வந்து கரெக்டாக லிவரை இழுத்து பிடிக்குதுங்க. ஸோ இது ப்ராசஸ் வந்து கரெக்டு. ஹாஃப் லிவர் இழுத்து பிடிக்கணும் ஃபஸ்ட்டு வாஷ் மோடில் வைக்கிறப்ப. அண்ட் ட்ரைன் மோடில் வைக்கிறப்போ பார்த்திங்கன்னா வந்து ஃபுல் லிவர் இழுத்து பிடிக்கும். ஸோ இப்போ ஹாஃப் லிவர் இழுத்து பிடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா இந்த பெல்லோ வந்து ட்ரைன் ரப்பர் வந்து ரிலீஸ் ஆகக்கூடாது. ஸோ ரிலீஸ் ஆகி இதில் பார்த்திங்கன்னா தண்ணி போயிட்டுருக்கு. இப்போ மிஷின் ஸ்டார்ட் ஆனவனையுமே பார்த்திங்கன்னா தண்ணி ஃபில் ஆகுது. அட் த சேம் டைம் வந்து லிவர் இழுத்து பிடிக்கிற டைமுக்கு பார்த்திங்கன்னா வாட்டரும் ரிலீஸ் ஆகிடுதுங்க. ஸோ இது புது விதமான கம்ப்ளைண்ட்டாக இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தேன். ஒருவேளை ட்ரைன் மோட்ரு தான் ப்ராப்ளம் ஆட்டுக்கு, லிவர் வந்து கரெக்டாக ஆப்ஷன் ஒர்க் ஆகலை. ஹாஃப் லிவர் இழுத்து பிடிக்கிறப்பே வந்து பெல்லோ ரிலீஸ் ஆகிடுது, ட்ரைன் ரப்பர் வந்து ரிலீஸ் ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துருந்தேன். ஸோ ஒரு வரைக்கும் 2 தடவை செக் பண்ணி பார்ப்போம், மேபி ட்ரைன் மோட்ரு கூட ப்ராப்ளமாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக செக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஒரு சில இதில் பார்த்திங்கன்னா ட்ரைன் மோட்ரு ப்ராப்ளம் இருந்தாலும் அப்படி தான், ஹாஃப் லிவர் பதிலாக கொஞ்சம் அதிகமாகவே லிவர் இழுத்து பிடிச்சதுனா கூட இந்த மாதிரி ஆகும். ஸோ அதனால் திரும்ப 2 வாட்டி செக் பண்ணி பார்த்தேன். நான் அடுத்து வந்து இது ட்ரைன் மோட்ரு தான் ப்ராப்ளம் அப்படிங்கிற டிசிஷனுக்கு வந்தாச்சுங்க. ஸோ நம்ம இன்னொரு வாட்டி செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அடுத்து வந்து ட்ரைன் மோட்டரை கழட்டுறதுக்கு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாமே செக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், மிஷின் ஆன் ஆச்சுனாவே லிவர் இழுத்து பிடிக்குது, லிவர் இழுத்து பிடிச்சா தண்ணி ட்ரைன் ஆகிடுதுங்க. ஸோ இதுதான் கம்ப்ளைண்ட். எவ்வளோ தண்ணி வந்தாலுமே கீழே வந்து அதாவது ஃபில் ஆகாமல் கீழே போயிடுது. அதனால தான் எரர் வருது. எரருங்கிறது நார்மலாகவே வாட்டர் ஃபில்லிங் எரர் தான். ஃபில்ட்ரு ஜோக் ஆகிருந்து டேப்பை வந்து நம்ம மறந்து அடைச்சி வச்சுருந்தோம்னா தண்ணி ஃபில் ஆகாமல் இருந்துச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் ஃபில் ஆகலை அப்படின்னா எரர் வரும். ஸோ அதனால் வந்து நம்ம ட்ரைன் மோட்டரை வந்து கழட்டி பார்க்கலாம், அது ரிமூவ் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழட்டலான்னு முடிவு பண்ணி ரிமூவ் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுங்க. பட் அதுக்கு முன்னாடியே வந்து இந்த ட்ரைன் பெல்லோ ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம், ட்ரைன் ரப்பர் இருக்கு இல்லையா, ஸோ அதையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அடியில் வந்து அந்த ஹோஸை ரிமூவ் பண்ணுங்க. ஸோ ரிமூவ் பண்ணி பார்த்தா அடியில் வந்து ஒரு ஹூக் மாட்டியிருந்தது. ஸோ இதுலேயே ஒரு முடிவுக்கு வந்தாச்சு, கண்டிப்பாக வந்து ஏதோ சிக்கினதுனால தண்ணி போயிருக்கு அப்படிங்கிறத அடுத்து டிசைட் பண்ணியாச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த ட்ரைன் ரப்பரையும் கழட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து நம்ம ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு அந்த ட்ரைன் ரப்பரை வந்து கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி பார்த்தேங்க. ஸோ உள் சைடு பாருங்கள், ஏதோ ஒரு காயின் மாட்டியிருக்கு. ஸோ துணி போட்டப்போ பார்த்திங்கன்னா அந்த காயினோடு போட்டிருக்காங்க. அண்ட் பல்செட்டரையும் தாண்டி பல்செட்டர் வழியாக கீழே வந்து இந்த ட்ரைன் ரப்பரில் வந்து மாட்டியிருக்குங்க. ஸோ இந்த காயின் மாட்டினதுனால தான் வந்து வாட்டர் நிற்காமல் போயிட்டு இருந்திருக்கு. ஸோ நமக்கு மெஷின் ஆன் பண்ண உடனே தண்ணி போகிறதுனால நமக்கு இது தோணவே இல்லை. ஸோ ட்ரைன் பம்பில் தான், ட்ரைன் மோட்டரில் தான் ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த இதுலேயே வந்து கெஸ்ஸிங்லேயே போயிட்டேன். நான் இந்த ரப்பர் வந்து ட்ரைன் ரப்பரில் ஏதாவது சோக்காக இருக்கும் அப்படிங்கிற கெஸ்ஸிங்கே எனக்கு தோணலைங்க. பட் எனக்கு கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா இது பெரிய இஷ்யூ மாதிரி தெரிஞ்சுது. என்னடா இது புது மிஷினு, அதுக்குள்ளே வந்து ட்ரைன் மோட்டர் ப்ராப்ளமா, என்ன ப்ராப்ளம்னு தெரியலேன்னு பார்த்தா ரொம்ப சிம்பிளான விஷயம். அந்த ட்ரைன் ரப்பர் கேப்பில் பார்த்திங்கன்னா காயின் சிக்கிருக்குங்க. ஸோ அதனால் வந்து தண்ணி ஃபில் ஆகலை. ஸோ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து டேரெக்டாக தண்ணி அப்படியே செக் பண்ணிடலாம். ஸோ நமக்கு அது தோணலை, எரர் வரும். சரி ஃபஸ்ட்டு ரன் பண்ணி செக் பண்ணலான்னு சொல்லிட்டு ரன் பண்ணி பார்த்தோம். இந்த மாதிரி டேரெக்டாக விட்டுருந்தாவே நமக்கு தெரிஞ்சிருக்கும். மிஷினை ஆன் பண்ணாமல் டேரெக்டாக விட்டுருந்தோம்னா தண்ணி ட்ரைன் ஆகிட்டு இருந்ததுன்னா ரப்பரில் தான் பிரச்சனை அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிடலாம். பட் நமக்கு வந்து இது பெரிய விஷயமாக நினச்சிட்டு நானும் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தா இது சிம்பிளான விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக செட் ஆகிடுச்சுங்க. மிஷின் நல்லாவே ஒர்க் ஆகுதுங்க. ஒரு சின்ன விஷயந்தான், இதை வந்து டயக்னோஸ் பண்ணுறதுக்கு பெரிய விஷயமாக நான் இமேஜின் பண்ணதுனால வந்து என்னால் டயக்னோஸ் பண்ண முடியல. ஸோ இதே போல் கம்ப்ளைண்ட் எந்த மிஷினில் அட்டன் பண்ணாலும் ஃபஸ்ட்டு வந்து ட்ரைன் பெல்லோவை செக் பண்ணி பாருங்கள்.